ஹாய் மை டியர் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மின்னி தமிழ் ஷோ. உங்களுக்காக நிறையா பாக்கெட் வாங்கியிருக்கோம், நிறைய ஷேப்பில், நிறைய டிசைன், நிறைய கலரில். இது எதுக்குன்னா நிறைய பேர் வந்து ஏஎஸ்எம்ஆர் அந்த சவுண்ட் எஃபெக்டில் வேணும்னு கேட்டிங்க. அதை டேரெக்டாக ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருக்கோம். இதில் வந்து நாங்கள் ஏமாந்த சுச்சுவேஷனும் இருக்குது. அது என்னங்கிறத நான் வந்து வெள்ளாடி காமிச்சா தான் தெரியும். இது வந்து பர்ஸ் மார்க்கெட்டில் வந்து புதுசாக வந்திருக்கு. இந்த பர்ஸ் வாங்கியிருக்கோம், பாக்கெட் பர்ஸ். இதெல்லாம் வந்து நம்மளும் வந்து பாக்கெட் பர்ஸ் வந்து மேக் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ப்ளே பண்ணலாம், ஒவ்வொன்றையும் ப்ளே பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத. ஆனால் ஏமாந்துட்டோம். ஓகே, நான் ஆல்ரெடி வாங்கினது வந்து இந்த ஃபிஷ் டைல், மேமோரன் டெய்லும் டைனோசரும் வச்சுருந்தேன் ஆல்ரெடி. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட குவாலிட்டிக்கும் நாங்கள் இப்போ வாங்கின அது குவாலிட்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது வந்து விளையாடி பார்த்தா தான் தெரியும். அது நான் என்னன்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ வித்தியாசம் பாருங்கள். இந்த ரெண்டும் வந்து நம்ம அதிலே வாங்கினது. இது வந்து ஆன்லைனில் அமேசானில் வாங்கினது மேமோரன் டெய்ல். இதை வந்து ப்ரெஸ் பண்ணுறேன், சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குல்ல? ஒன்றொன்னாவே பண்ணலாம். ஒன்றொன்னா பண்ணும்போது நல்ல வித்தியாசம் தெரியும் நம்மளுக்கு. ஓகே, இப்போ அந்த புதுசாக வாங்கின காரு. இது வந்து கொஞ்சம் லோக்கல் குவாலிட்டின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. மெட்டீரியலே வந்து பிளாஸ்டிக், அந்த சிலிகான் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. மேலே ஐ லவ் யூன்னு எழுதியிருக்கிறதுலாம் அழகாக தான் இருக்குது. பட் வந்து சவுண்ட் அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்கல. இது என்ன எப்படின்னா, நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணணும். அது வந்து லேசாக தொட்டாவே உள்ளே போகுது. இது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணாதான் அந்த பாக்கெட்டே உள்ளே போகுது. அதனால இது இப்போ திருப்பி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது உடனே உள்ளே போயிடுச்சு. இந்த சவுண்ட் நல்லா இருக்குல்ல, டைனோசரோட சவுண்டு. ஓகே, இப்போ அந்த பட்டர்ஃப்ளையை செக் பண்ணலாம். இப்போ வந்து இந்த பட்டர்ஃப்ளை வந்து ப்ரெஸ் பண்ணலாம். கையே உள்ள போல, ரொம்ப குட்டியாக இருக்கு. அது கூட சண்டை போடுற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் சூப்பராக இருக்கு. ஃப்ரண்ட்ல நல்லா இல்லை, பேக்ல வந்து நல்லா இருக்கு. சாரி, பேக்ல நல்லா இல்லை, ஃப்ரண்ட்ல நல்லா இருக்கு. இல்லை இதுதானே ஃப்ரண்ட்டு. ஓகே ஓகே, அடுத்து ஒரு ஆப்பிள் வாங்கியிருக்கோம். ஆப்பிளை வந்து பிரித்து காமிக்கிறேன். ஆப்பிள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிங்க் கலரில். பிங்க் ஆப்பிள் நம்ம பார்த்துருக்க மாட்டோம்ல, பட் இது வந்து பிங்க் ஆப்பிள். பட் ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, உள்ளேயே போல. சரி, அந்த பக்கமாவது எப்படி இருக்குன்னு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. நாங்கள் பேக்கிங் கூட ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே அப்படியே ஓப்பனும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். பட் வந்து கஷ்டமாக இருக்குது. முன்னாடி இந்த சைடு ஓகே. இந்த ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கஷ்டப்பட்டு ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேக்கில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து சீரியஸ்லி கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணால் தான் உள்ளே போகும். அதுவும் மெதுவாக பண்ணணும். ஒன்று பண்ணும்போது இன்னொன்று வெளியே வந்துடுதுன்னு நினைக்கிறேன். ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொன்று வெளியே வந்துடுச்சு. ஸோ இந்த பக்கம் சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்குது. ஸோ இந்த ஆப்பிள் ஷேப் மட்டும்தான் நல்லா இருக்குது. மற்ற வந்து குவாலிட்டி வந்து எனக்கு பிடிக்கல. இந்த மல்டி கலரில் நாங்கள் ஃபர்ஸ்ட்டு வந்து ஆன்லைனில் வாங்கினது நல்லா இருந்துச்சு. ரீட்டைல் ஷாப்பில் வந்து விலை கம்மின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அது சுத்தமாக பிடிக்கவில்லை. ஓகே, அடுத்து இந்த பர்ஸான் எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்து பர்ஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காதுகளெல்லாம் வந்து டெடிபியரோட ஃபேஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க ரவுண்டாக. மிக்கி மவுஸா டெடிபியரா ஏதோ ஒன்று. ஓகே, அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். பட்டு கீச்செயினோட அந்த மெட்டல் குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்கு. அடுத்து உள்ளுக்குள்ளே பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே நிறைய போட்டு வச்சுக்கலாம். காயின்ஸ், ருபீஸ் எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அட்ராக்டிவாக இருக்கு. சவுண்டையே காணும்ப்பா. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸ்டிச் பண்ணும்போது மாற்றி ஸ்டிச் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்கிறது வெளியே இருக்கிறது உள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம விளையாடணும்னா உள்ளுக்குள்ளே கையை விட்டு தான் விளையாடணும். இதை வந்து வெளியே திருப்பி விளையாடி பார்க்கலாம். ஆனால் பர்ஸாக யூஸ் பண்ண முடியாது, கேவலமாக இருக்கும். இப்போ உள்ளே இருந்து தான் திருப்பி பண்ணணும். எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு உள்ளேருந்து வெளியே பண்ணிவிட்டு. பட் இது வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ஃப்ரீ ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இது பார்க்கும்போது டென்ஷன் ஆகுது. என்னடா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஓகே. உள்ள நல்லா தான் இருக்கு. பட் வச்சுக்கலாம், நம்மளும் பாப்பெட் போஸ் வச்சிருக்கோம் வித்தியாசமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து இந்த போஸ் பிடிச்சிருக்கா, ஆப்பிள் பிடிச்சிருக்கா, பட்டர்ஃப்ளை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து காது காது ஓரளவுக்கு ஓகே இல்லை? ரேட்டு இதோட ரேட் வந்துட்டு 230. இந்த குட்டி போஸோட விலை வந்து 230. 230க்கு இது ஒர்த் இல்லை. விளையாட முடியாது. ஓகே. அடுத்து அந்த ஆப்பிள் வந்து 140 150 நினைக்கிறோம். 140 சம்திங் தான், 150க்குள்ள தான். கார் எடுங்க, காரும் வந்துட்டு 140 தான். கார் வந்து எனக்கு மற்றது பர்ஸு பட்டர்ஃப்ளை எல்லாம் கம்பேர் பண்ணும்போது கார் ஓகே, காரோட சவுண்ட் நல்லா தான் இருந்துச்சு. இந்த பாக்கெட் வந்து ஃபுல்லாக நம்ம கைக்குள்ளாரே அடைக்கிடலாம், அந்த அளவு இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸு. அதுக்கப்புறம் நல்லா மோல்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப லைட்டாக இருக்குது. ஆனால் இது அப்படி இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கெட்டியாக இருக்குது, நம்மளுக்கு தொடங்கும்போதே ரொம்ப ஹார்டாக இருக்குது. இது நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகுது, இது அப்படி கிடையாது, இது ரொம்ப ஹார்டாக இருக்குது பாருங்க. தான் மடக்கவே முடியல, மடங்கினாலும் அவ்வளோ ஒன்று வரலான்னு இது அப்படி இல்லை. போட்டு இப்படி போட்டு பிசைஞ்சு என்ன வேணால் பண்ணிக்கலாம், அது பழைய நாள். இது வந்து அப்படி கிடையாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, அதனால தான் இது ஓரளவு நம்மளால விளையாட முடியுது. இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ரேட்டை பொறுத்து தான் குவாலிட்டின்னு நினைக்கிறேன். இது வந்து எதுக்குன்னே தெரியல, கலர் மட்டும் தான் பார்க்க அழகா இருக்குது, மற்றபடி இதுவும் சின்னதாக இருக்குது, சவுண்டும் பெருசாக கேட்கல. என்ன ஜிப்பு வச்சு கொடுத்து நம்மளை ஏமாத்திடுறாங்க வச்சுன்னு சொல்லி, அவ்வளோதான். மற்றபடி இது விளையாட கூட யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இது யாரும் வாங்க வேண்டாம். ஸோ வாங்குறீங்கன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை ப்ளே பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க, சவுண்டு கேட்குதானே. பார்த்தாச்சு. ஓகே, உங்களுக்கு இந்த ரிவ்யூ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. அடுத்து வேற என்ன வந்து வாங்கி விளையாடலாம், உங்களுக்கு ஏதாவது பார்க்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது நியூவா மார்க்கெட்ல வந்து டாய் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, அதையும் வாங்கி நம்ம ப்ளே பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை பை பை.